Hello guys, this is Sherry and welcome to my channel. So இதை பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு விஷால் அவன் ஷூ போடுறது எப்படி சார் இருக்கான் ரொம்ப டைம் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக அவன் பெங்களூர்லேருந்து வந்திருக்கான் இப்போது. அதெல்லாம் இப்போ ரொம்ப பெரிய ஸ்டோரி, எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டோரிலாம் அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது. ஸோ அதனால் நாங்கள் இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் வாட்டர் ஃபால்ஸ் கிளம்ப போகிறோம். இப்போ இங்கேருந்து சென்னையிலேருந்து அண்ட் பைக் ரைடு. ஆனால் இப்போ கண்டிப்பாக பைக் ரைடெலாம் கிடையாது. நாங்கள் போயிட்டு காரை எடுத்துகிட்டு இப்படி ஜூம் கார் எடுத்துகிட்டே கிளம்ப போகிறோம் இப்போது ஒகேனக்கல் வாட்டர் ஃபால்ஸ்க்கு. லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. அந்த சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க அண்ட் நோட்டிஃபிகேஷன் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஆக்சுவலாக எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை குரோம்பேட்டில் இருக்கிற ஜூம் காரில் இருக்கிறேன். ஆக்சுவலி ஒகேனக்கல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜூம் கார்லேருந்து எங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஒரு கார் புக் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் எப்படின்றது அப்படியே போக சொல்கிறேன் இப்போ வ்ளாகில். இப்போ போய் காரை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு கிளம்புவோம். ஏன்னா இப்போயே டைம் பார்த்தீங்கன்னா 7:16 ஆகிடுச்சு. நாங்கள் 6 o'clock இங்கேருந்து கிளம்ப வேண்டியது. பட் ஆனால் செம்மையாக 2 பேரும் நைட்லாம் பேசினு வீடியோ பேசினு தூங்கிட்டோம். ஸோ அதனால் வந்து லேட்டாக தான் எழுந்தோம். ஸோ இப்போ டப்புன்னு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக எல்லாத்தையும் கார்லாம் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான் இந்த இடத்துலேருந்து. ஸோ இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த கார் தான் நாங்கள் இப்போ ஓட்ட போகிறோம். ஃபோர்ட் எக்கோஸ்போர்ட் கார் உள்ளே இருந்து பார்க்கவே செம்மையாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஷால் பையா தான் ட்ரைவ் பண்ண போகிறாரு. ஏன்னா அவன் தான் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டைம் 7:55 ஆகுது. நாங்கள் இன்னும் சிட்டிக்குள்ளேயே தான் சுற்றினே இருக்கிறோம். ஆக்சுவலாக நாங்கள் நிறைய பேர் போகிற மாதிரி பிளான் இருந்தது. ஆனால் 2 பேர் தான், நானும் விஷால் மட்டும்தான் இப்போது லாஸ்ட்டாக போகிற மாதிரி பிளான். இப்போ என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து ஒகேனக்கல் வாட்டர் ஃபால்ஸ் போகிறோம். அதுக்கப்புறமா அங்கேருந்து பெங்களூர் போயிட்டு நாளைக்கு மார்னிங் நந்தி ஹில்ஸ் போயிட்டு அதுக்கப்புறமா நாளைக்கு மார்னிங் சென்னை ரிட்டர்ன். ஸோ இதான் பிளானு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒகேனக்கல் வாட்டர் ஃபால்ஸ் வந்து 350 கிலோமீட்டர்ஸு. எப்படியும் ஒரு 8 hours ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஜூம் கார்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த சேஃப்டி பர்பஸ்க்காக இந்த சீட் பெல்ட் போடணும், கேமரா அண்ட் வந்து 80 km/h தான் ஓட்டணும் அப்படின்ற மாதிரி அதை வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் எப்படியும் ஒரு 7 to 8 hours ஆகும்னு நினைக்கிறாங்க போய் ரீச் ஆகிறதுக்கு. ஸோ அப்படியே போகிற வரல கண்டினியூ பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் 287 kilometers மோர் டு ரீச் ஒகேனக்கல் வாட்டர் ஃபால்ஸ். ஆக்சுவலி இன்னும் நாங்கள் சென்னை சிட்டியை விட்டே தான்ல பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக். ஸோ மொத்தம் 4 hours 53 minutes காட்டுது ஆக்சுவலி. பட் ஆனால் ரீச் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே தெரியல கரெக்டாக 1:33 அப்படி ரீச் ஆகும்னு சொல்லிட்டு இப்போ டைம் வந்து 8:40 ஆகுது ஆக்சுவலி. ஸோ ஆக்சுவலாக நிறைய பேருக்கு டவுட் இருக்கும் ஜூம் கார்னா அப்படின்னா என்னது அப்படின்னு சொல்லிட்டு. ஜூம் கார்னா ஒன்றுமே இல்லை, நம்ம செல்ஃப் ரைடிங்காக நம்ம வாடகைக்கு எடுக்கிற மாதிரி. இப்போ டெய்லி நம்ம இன்றைக்கி ஒரு நாளைக்கு வேணும் அப்படின்னா அப்போ போய் வாடகைக்கு எடுத்துக்கலாம். 1200 சம்திங். அது வந்து ஜூம் கார் ஆப் இருக்குது. அந்த ஆப் டவுன்லோட் பண்ணிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு அதை லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த கார் இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. வித் ஃபியூவல் வித்தவுட் ஃபியூவல்னு சொல்லிட்டு 2 இருக்குது. வித் ஃபியூவல்னா வந்து ஃபியூவல் போட்டே கொடுப்பாங்க உங்ககிட்ட. ஒரு நாளைக்கு 120 kilometers என்னமோ ஃப்ரீ. அதுக்கப்புறமா வந்து சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா டைம் 9:46 ஆகுது. எனக்கும் விஷாலுக்கும் செம்மையாக பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அவன் ஏன் பேச மாட்டான்னா அவனுக்கு தமிழ் தெரியாது. கொஞ்சம் You can talk in English, dude. Yeah. Yes. We are hungry. Well, too much hungry-ஆ? நான் செம்ம பசி, அவ்வளோதான். அது மட்டும் தான் இப்போதைக்கு சொல்ல முடியும். உடுப்பி ஹை கிளாஸ் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நிப்பாட்டி இருக்கோம், ஸ்ரீபெரும்புத்தூர் ஹைவேல. ஸோ இப்போ உள்ளே போய் சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு லைட்டிங்கே இல்லைப்பா உள்ள. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் சாப்பிட்டோம். டைம் 10:21 ஆயிடுச்சு. கூகுள் மாத்தாச்சு சடனாக வந்து மறுபடியும் இன்னும் 291 kilometers இருக்குது அப்படின்னு சொல்லிடுச்சு. பட் ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு ஜூம் கார் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெட்ரோல் ஃபுல்லாக இருக்குது, வித் ஃபியூவல் தான் எடுத்துக்கிறோம். ஹோட்டல் பேர் உடுப்பி. செம்மையாக இருந்தது உண்மையாக சொல்லணும்னா சாப்பாடுங்க.
ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜூம் காரில் ஒரு இன்னொரு ஸ்கீம் ஒன்று தனியாக வச்சுருக்காங்க. அந்த ஸ்கீமை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு நினச்சேன். ஏன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு. ஸோ யூஸ்வலாக இப்போ நம்ம ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா ஃபஸ்ட்டு என்னென்ன தேவைன்னா, நம்மளுக்கு லோனில் எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நம்மளை டவுன் பேமெண்ட் கட்ட சொல்லுவாங்க. அப்புறம் மந்த்லி இஎம்ஐ கட்டணும் நம்ம. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 months ஒன்ஸ் நம்மளுக்கு கார் சர்வீஸிங்க்கு, அப்புறம் இன்சூரன்ஸு, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வரும். ஸோ ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட சர்வீஸிங்கு, டவுன் பேமெண்ட்டு, அது மட்டும் இல்லை இன்சூரன்ஸு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் காரு அதுவே அவங்களே பார்த்துப்பாங்க. ஜஸ்ட் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம் அப்படின்னா 6 months, 12 months, 36 monthsன்னு சொல்லிட்டு 3 இதுவாக இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 36 months கம்மி பண்ணால் நம்மளுக்கு வந்து இஎம்ஐ கம்மியாகும். நம்ம இப்போ ஒரு கார் வாங்குறோம் அப்படின்னா டவுன் பேமெண்ட் எல்லாமே வந்து அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ நம்ம ஒரு 36 months ஸ்கீமில் நம்ம போட்டுறோம் அப்படின்னா 15 மாதத்தில் 30 நாளில் நம்ம 15 நாள் தான் ஓட்ட போகிறோம், 15 நாள் சும்மா தான் இருக்குது அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து இவங்க வந்து வாடகை கொடுவாங்க காரை. இது மாதிரி நாங்கள் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா, இது மாதிரி வந்து வாடகை கொடுவாங்க காரை. அப்படி விடும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, உங்களோட இஎம்ஐ வந்து அந்த அமௌண்ட்லேயே இப்போ 15 நாள் ஓட்டுறீங்கன்னா 15 நாளுக்கான காசை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். இப்போ 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்டுறீங்க ஒரு மாதத்துக்கு அப்படின்னா, ஒரு 15 நாள் நீங்கள் ஓட்டுறீங்க, 15 நாள் நீங்கள் ஜூம் காரில் விடுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி அப்போது 7,500 ரூபாய் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். 7,500 ரூபாய் ஜூம் காரே கட்டிடும். ஏன்னா அந்த 7,500 ரூபாய் உங்கள் வண்டிக்கு உங்கள் காரே சம்பாரிச்சிட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ நடுவுலேயே உங்களுக்கு இல்லை எனக்கு வேணாம், எனக்கு இதை வந்து கேன்சல் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் அதை டெர்மினேட்டும் பண்ணி தந்துடுவாங்க அவங்க. ஸோ வந்து அதை பற்றி நம்ம போயிட தேவையில்ல. ஸோ இந்த ஜாப் அப்படின்றது வந்து எனக்கு தெரிஞ்சு சூப்பரான ஒரு விஷயம். அது மாதிரி இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதான் ஷேர் பண்ணேன். சேலம் மதுரை ஹைவே வந்துட்டோம் நாங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்ன கிலோமீட்டர்ஸ் சார்? 48 kilometers மோர். ஸோ ரீச் ஆகிட்டோம் அப்படின்னா இப்போ என்ன ஒன்று ட்ராபேக்னா, இதில் அவங்க ஸ்பீட் லாக் பண்ணி வச்சிடறாங்க சேஃப்டி பர்பஸ்க்காக. நம்மளுக்கு ரொம்ப வெறுப்பாக இருக்குது. பாருங்களேன், இவ்வளோ காலியாக ஒரு ஹைவேல 83 ரொம்ப கடுப்பு. எல்லாம் வந்து டூட் చాలా స్లో. అట్లీస్ట్ దే షుడ్ హావ్ గివన్ 100 km/h లిమిట్. சேஃப்டிக்குனா ஓகே, அது பக்கா. இருந்தாலும் ஜூம் கார்ஸ் கண்டிப்பாக இதை பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஹைவேல போகும்போதாச்சும் ஒரு 100ல் போகிறதுக்காகவாச்சும் பண்ணுங்க. ஏன்னா அது பாருங்கள், அந்த கார்லாம் எங்களை ஓவர்டேக் ஆச்சுன்னு போகுது. ஸோ அட்லாஸ்ட் வி ரீச்ட் ஒகேனக்கல் வாட்டர்ஃபால்ஸ். உள்ளே போனோம் இப்போ தான். ஆக்சுவலாக வந்து உள்ளே பார்க்கிங்க்கு வரதுக்கு உள்ளே ஒரு 30 rupees மறுபடியும் தனியாக வர வாங்கினாங்க. ஸோ இப்போ உள்ளே போயிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அண்ட் டயர்ட்லாம் இல்லை, காரில் வரதுக்குலாம் டயர்ட்லாம் ஆக மாட்டோம். டைம் வந்து இப்போ கரெக்டாக 2:58 ஆகுது. என் செருப்பு போயிடுச்சு. என் செருப்பை இப்போ தூக்கி போட்டு வேறு செருப்பு வாங்கணும். இப்போ உள்ளே போயின்னு இருக்கோம். ஆக்சுவலி எனக்கு கோல்டே சரி ஆகலை. இங்கே டிக்கெட் எவ்வளோண்ணா? 750 ரூபா. 750 ரூபா. 3 பேருக்கு 4 பேருக்கு 750 ரூபா. ஒரு போட் செப்பரேட்டா. ஓகே. நாங்கள் எல்லாம் பொறுமையாக சுற்றி காட்டுறதுக்கு எங்களுக்கு 250 ரூபா கொடுத்துருங்க போயிட்டு எல்லா இடம். அது எதுக்கு 250 ரூபா? அதுக்கு தனியாக பேட்டா பேட்டா எல்லாமே எல்லாம் அவங்க சொல்லுவாங்களா? அவங்களே டோக்கன் கொடுக்குறவங்களே எது அவங்க சொல்ல மாட்டாங்கண்ணா. அவங்க 250 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு நாங்கள் போயிட்டு போய் நாங்கள் லைசன்ஸ் நம்பர் போட்டு ஃப்ரீனா எல்லா பார்த்து எல்லா இடம் ஃப்ரீனா கம்ப்ளீட்டாக சுற்றி காட்டி ஏந்திரா வெறுப்பாக நடத்தாங்க. நீ போயிட்டு நீங்களே சந்தோஷப்பட்டு அங்கே கொடுக்கலாம். அந்த மாதிரி நாங்கள் போய்ட்டு சுற்றி கேட்டோம். போகாமல் நாங்கள் தானே கைடு மாதிரி போய் கூப்பிட்டு எல்லாம் கூப்பிட்டு போய் எங்கள் சொந்த போட்டு நாங்களே கூப்பிட்டு. கரெக்டு தானே? அதான் அப்படி நாங்கள் 750 ரூபா கொடுக்குறது அதுக்கு தானே. கூட்டின்னு போயிட்டு வரதுக்கு தானே 750 ரூபா கொடுக்குறோமே. டிக்கெட் இங்கே தான் வந்து டிக்கெட் எடுக்கணும். 750 rupees டிக்கெட் அப்படின்றாங்க. இதை போட்டிருக்கு. இங்கே போட்டிருக்கு பார்த்தீங்களா?
750 rupees டிக்கெட் சொல்லி போட்டுருக்காங்க. 1 hour 30 minutes பரிசலில் பயணம் செய்யணும் கட்டணம். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 750 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்தாச்சு. இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக என்னென்னா 750 மட்டும் கொடுத்தா போதும். அவங்களுக்கு நம்ம எதனா ஓகே நம்ம பிடிச்சிருந்து தந்தா அப்படின்னா ஓகே. ஸோ அவங்க நம்மளை ஃபோர்ஸ் பண்ணி நம்ம ஒன்றும் கொடுக்குறது அப்படி ஒன்றும் இருக்கிறதால இப்போ ஃபுல் வியூ காட்டுறேன். ஆக்சுவலாக கோப்ரோ மட்டும் தான் செட் பண்ணி எடுத்துருந்தேன். டிஎஸ்எல்ஆரை வண்டியிலே வச்சிட்டேன். ஏன்னா தண்ணியில் போகும்போது தண்ணி பட்டுச்சுன்னா கஷ்டம்னு சொல்லிட்டு இப்போ இங்கே என்ட்ரி போட்டுக்க போகிறேன். ரைடிங் ஜாக்கெட்டுன்ற இதெல்லாம் கொடுத்துட்டாங்க சேஃப்டிக்காக. செம்ம அழகாக இருக்குது. காமிக்கிற பாருங்க. இப்போ தண்ணி ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க. ஆனால் செம்ம அழகாக இருக்குது. அந்த ராக்ஸு நடுவில் தண்ணி அதெல்லாம் மேலே இருந்த அந்த வியூ பாயிண்ட் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. போயிட்டு வந்துட்டோம். அப்பா போட்டில் இருந்துட்டு வந்ததும் போட்டில் ஐயோ பேர் மறந்துட்டேன். அது தமிழில் வெறியலே. ஹவர்ஸ் யூர் எக்ஸ்பீரியன்ஸ்? சூப்பர். செம்ம பசியில் இருக்கும் ரெண்டு பேருமே. ஸோ போய் சாப்பிட்டு அதுக்கப்புறமா vlog எண்ட் பண்ணுறது தான். அதுதான் போட்டிங் முடிஞ்சிச்சு. அண்ணன் தான் வந்து எங்களை கூட்டிட்டு போயிருந்தாரு. அவங்க நம்பர் சொல்லுங்கண்ணா. 9626 590 292. உங்கள் பேர்ண்ணா? வரதன். ஸோ வரும்போது மறக்காமல் அவர் கால் பண்ணிட்டு வாங்க. ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா ரொம்ப. guys, இந்த vlog இதோட எண்ட் பண்ண போகிறோம். as usual just eat, sleep and ride, repeat that again guys. see people in the next video. till that signing off your cherry. and மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அண்ட் ஜூம் காரோடைய எல்லா லிங்க் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கேட்டுக்கலாம், கிளியர் பண்ணிக்கலாம். ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப்பையும் டவுட்டு கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. டாடா பாய். see people in the next video. சப்ஸ்கிரைப் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜாப் அப்படின்னா ஜாப் அப்படின்னா ஜாப்